மட்டக்களப்பு மாவட்டத்தின் கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல்வேறு தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதன் அடிப்படையில் ஓட்டமாவடி, பதுரியா நகர், மாஞ்சோலை ஆகிய கிராமங்களின் எல்லைப் பகுதிகள் பெருமளவில் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் பாடசாலைகள், பள்ளிவாசல்கள் உள்ளிட்ட மக்களின் வீடுகளுக்குள்ளும் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளது. இதனால் மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இவ்வெள்ள நீரினை அகற்றும் பணிகள் அக்கிராமங்களில் இன்று அதிகாலை முதல் மாஞ்சோலை ஹுதுரியா ஜும்மா பள்ளி வாயிலின் ஒத்துழைப்புடன் அக்கிராம சிவில் சமூக அமைப்புகளினால் கிராம சேவையாளர் உள்ளிட்ட பிரதேச செயலக உத்தியோகத்தர்களின் பங்கு பற்றுதலுடன் முன்னெடுக்கப்பட்டது. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிப்புற்றுள்ள நிலையில் பொதுக்கிடங்கள் மற்றும் உறவினர் வீடுகளில் தஞ்சம் புகுந்துள்ள மக்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கும் செயற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எமது ஓட்டமாவடி செய்தியாளர் முர்ஷித் அனுப்பியுள்ள தகவல் அது.